சாகசம் பண்ணணும் துடிக்கிறவங்களுக்கு இவ்வளவு உயரத்தில் வளைஞ்சி நெளிஞ்சு போகிற இந்த பாலத்தை ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லலாம். ஆச்சரியம், அதிசயம், நான் வாயப்பொழந்து ரசிக்கிறதுல இருக்க சுகமே தனிதான். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது ஒரு அதிசயம் தான். இந்தியா பாகிஸ்தானில் ஓடுற ஒரு முக்கியமான ஆறு செனாப். இமயமலை மேற்கில் இருந்து இந்த ஆறு தொடங்குது. ஜம்மு காஷ்மீரில் ஜம்மு மண்டலம் வழியாக பாஞ்சி பாகிஸ்தான் நாட்டோட பஞ்சாப் சமவெளியில் நுழையுது இந்த செனாப் ஆறு. அதிசயம்னு சொல்லிட்டு இந்த செனாப் ஆறை பற்றி இப்போ எதுக்கு விவரிக்கிறோம்னா, இந்த ஆற்றுக்கு மேலே கரடுமுரடான மலையில் எல்லாரையும் ஆச்சரியப்பட வைக்கிற பாலத்தை பெரும் முயற்சி எடுத்து இந்திய ரயில்வே கட்டியிருக்கு. பதினெட்டு வருஷத்துக்கு முன்னால் ஆரம்பித்த கட்டுமான பணியில் இப்போ 98% வேலை முடிஞ்சிருச்சு. வர்ற டிசம்பரில் இந்த பாலத்தில் ரயில்வே போக்குவரத்தை தொடங்க போகிறாங்க. நெட்டிசன்கள் இந்த பாலத்தை வியந்து பாராட்டிட்டு வர்றாங்க. உலக அதிசயமான ஈஃபில் டவரோட ஹைட்டு 304 மீட்டர் தான். கடல் மட்டத்தில் இருந்து இந்த பாலத்தோட மேக்சிமம் ஹைட் 359 மீட்டர். அதனால் உலகத்திலேயே மிக உயரமான கட்டுமானமாக இந்த பாலம் பேசப்படுது. வானிலை எத்தனை மோசமாக இருந்தாலும், புயல் காற்று எத்தனை வேகமாக வீசினாலும் அதையெல்லாம் எதிர்கொள்கிற அளவுக்கு வலுவாக கட்டமைக்கப்பட்டிருக்கு இந்த பாலம். 266 கிலோமீட்டர் வேகத்தை தாங்குவாம் இந்த பாலம். இந்த பாலத்தோட ஆயுள் காலம் 120 வருஷங்கிறாங்க. உள்ளூர் ரயிலில் பயணிக்கிறது ஒரு சுகம்னா, இந்த பாலத்தில் பயணிக்கிறது ரொம்ப த்ரில்லான அனுபவமாக இருக்கும். சாகசம் பண்ணணும் துடிக்கிறவங்களுக்கு இவ்வளவு உயரத்தில் வளைஞ்சி நெளிஞ்சு போகிற இந்த பாலத்தை ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லலாம். மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. தேங்க்யூ.